ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அவனில் இந்த மசாலா கேஷ்யூஸை எப்படி டேஸ்ட்டாக ஈஸியாக ரோஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலா கேஷ்யூ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா இது கூட 1/2 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது மசாலா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூளும் கரம் மசாலா கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த மசாலா கூட 1 கப்புக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்துருங்க. இந்த முந்திரி பருப்பு எல்லா பருப்புலேயும் இந்த மசாலா நல்லா இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி கலந்துக்கோங்க. அடுத்து இந்த அவனில் ஓடிஜியில் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா தேய்ச்சிருங்க. இப்போ இந்த கேஷ்யூ இந்த ட்ரேயில் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகும். இதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு அவன் செட்டிங்ஸ் 180 டிகிரி செல்சியஸில் வச்சுக்கோங்க. 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு இதை ரோஸ்ட் பண்ண விடுங்க. நல்லா 7 நிமிஷத்தில் ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். வெளியில் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஷேக் பண்ணுங்கள். ஷேக் பண்ணிவிட்டு திருப்பி அவனுக்குள்ளே வச்சு ஒரு 3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் இந்த மாதிரி 2 பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இது நல்ல க்ரன்ச்சியாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். வீட்டிலையே ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி மசாலா ரோஸ்டட் கேஷ்யூஸ் செஞ்சிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மசாலா போட்டு கேஷ்யூ ரோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்நாக் பாக்ஸில் வைக்கிறதுக்கு இல்லை சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.